பாஸ் பண்ணு. போடு. பாஸ் பண்ணு. நல்லா கட் பண்ணிட்டேன்.
அரிசி கட்டு போடுங்க. அப்படியே வைங்க. இது குலாப் ஜாமுன் செய்யலாம். இன்னொரு வாட்டி அங்கே வச்சு ஒரு வாட்டி மூடி திறக்கலாமா? இந்தக்கா அங்கே வெளிச்சத்தில் காட்டுறேன் சரி. இருங்க இதை காட்டு. உடையாம வந்திருக்குல்ல இப்பெல்லாம் நல்லா வருது. हाँ हेलो चेची एलिना को भेज दो या भैया को भेज दो खाना हाँ असल में रियल लग रहा है। हैप्पी बर्थडे बिरयानी मेकर।